அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். வெல்கம் பேக் டு கேமிங் வித் கார்ட் ஸ்குவாட். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு மயிலும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக இந்த ஒரு சர்வர் விட்டுறாங்க போல். அதனால என்ன பார்த்து ஒரு ரேங்க்டு மேட்ச் சும்மா போட்டால் ஒரு 40 மைனஸ் ஆகுது. என்னத்துக்கு நம்மளாம் மேட்ச் போட்டால் கூட ஒரு 70-80 கூட கூட்டிகிட்டு போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 40 கிட்ட மைனஸ் ஆகி போய்க்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், அதுவும் இல்லாமல் இப்போ ஃபயர்ஸ் இன்வைட் பண்ணியாச்சு. இப்போ மேட்ச் போட போகிறோம். பாருங்கள் எப்படி வெளியே வருதுன்னு மட்டும். என்னப்பா இது வெளியேறிக்கிட்டு நாளைக்குதே வருமா போல் அப்படின்னு எல்லாமே சொல்லிக்கிறாங்க. என்ன பண்ண கிளாஸ் கார் ரேங்க்டே போடுறோம் பயப்படாமல். ஏன்னா ஒரு கிளாஸ் கார் ரேங்க்லேயே வருதான்னு பார்ப்போம். ஒரு ஸ்டார் மைனஸ் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் கோல்டு 3 கூட போய்க்கிறோம். இந்த இது வருதான்னு பார்த்து உங்களுக்காக போகணும்ல. இந்த சப்ஸ்கிரைக்காக பார்த்தா இது கூடயா போடாமல் இருப்போம். பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகிக்கிட்டு போய்கொண்டே இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ மேட்ச் நடக்கும். அப்படியே ஒரு பிஸ்டல் மேட்ச்சு தான் நடக்கும், 2 ரவுண்டு. அது கூட நடக்குமா நடக்காதுன்னு பார்ப்போம். பாருங்கள், பார்த்து கொண்டே இருக்கீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் ஸ்டார்ட் ஆகி போனது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பாருங்கள். M500 என்னத்துக்கு M500 எடுப்பேன்னு நினைப்பீங்க. நம்ம இப்போதே 1 ஷாட் அடிக்க கற்றுக்கிருக்கோம். ட்ரெயினிங் போட்டுக்கு விளாசிக்கிருக்கோம். ஏன்னா அப்போதே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேங் ஆகுதப்பா செல்லு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம M500 எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா போய்கொண்டே இருக்கிறோம், போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்கிறோம். M500 எடுத்துகிட்டே போவோம்னு போய்கிட்டே இருக்கிறோம். நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நின்றுருக்கு, என்னன்னே தெரில, ஹேங் ஆகி போச்சு. இப்போ ஓடுவோம். பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா அடிக்கிறோமா. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நல்லா அடிக்கிறோமா இல்லையான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே பாருங்கள், இப்படின்னா வந்தால் என்ன கரும்பத்துக்குடா ஃப்ரீ ஃபயர் விளாட்றீங்க. இப்போ சாம பப்ஜி கூட விளாண்டு போயிடலாம். அது நோணும் பப்ஜி விளாட்றதுக்கு வந்து அந்த சூப்பர் மேரியோ கேமை கூட விளாண்டுக்கிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா பாருங்கள். இப்போ நாளைக்கே இந்த சரியாகும். நீங்கள் வாட்டு ரேங்க்டு போட்டுக்கிட்டே இருந்து இப்போ என்ன பண்ணால் உங்களுக்குன்னா ஒரு சைட்டு ஏன்னா ட்ரைனிங் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. போடுவோம், ட்ரைனிங் போட போகிறோம். நினைப்பீங்க என்னடா இன்னும் போடாமல் இருக்கான்னு. ஒன்றும் இல்லை, மைக்கு பிரச்சனை, அதே என்னன்னு பார்த்துக்கிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட்டுடுவோம். பாருங்கள், போட்டாச்சு ட்ரைனிங். பாருங்கள், ட்ரைனிங்கில் நடக்கும் சோதனைகள் பார்ப்போம். உள்ளே போகுது பார்த்துக்கோங்க, உள்ளே போயிடுச்சு. எப்போ எடுக்கிற மாதிரி 2 டபுள் ஷாட் தானே, அதே எடுப்போம். எது கவலைப்படுறீங்க. டெசர்ட் ஈகிள் முதற்கொண்டும் எல்லாத்தையும் எடுப்போம். ஆனால் டபுள் ஷாட் இந்த மேட்ச் எடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே போட்டோம். இந்த வீடியோ எடுத்தோம் 1 ஷாட் அடிக்க கற்றுக்கிருக்கோம் டெசர்ட் ஈகிளில். இப்போ டெசர்ட் ஈகிள் எடுத்தாச்சு. டெசர்ட் ஈகிள் எடுத்துகிட்டு உள்ளே போய் ஒரு 1 ஷாட்டை போடுவோம். பாருங்கள், பார்த்து கொண்டே இருக்கோம். பாருங்கள், 1 ஷாட். நீங்கள் நினைப்பீங்க என்ன ட்ராக் தானே படம். எங்களுக்கு 1 ஷாட்டேன், உங்களுக்கு இல்லாட்டினா எங்களுக்கு 1 ஷாட்டேன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இன்னொருத்தாள் அவ்வளோதான் நம்மளை செஞ்சு விட்டாங்க. என்னன்னே தெரில. யாருதான் இவங்க மாடு கணக்கு 1 ஷாட் அடிக்கிறாங்க. நம்மளும் இப்படிதான் அடிக்க கற்றுக்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படின்னா வந்தால் எவன்டா ஃப்ரீ ஃபயர் விளாடுதான் இதேன்னு சொல்கிறியா. ஆனால் ஃப்ரீ ஃபயர் விளாடணும், வேறு எந்த கேமும் விளாட்றாங்க வாய்ஸ். அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுச்சு விட்ருங்க. பாய்.